ஹலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வெல்கம் டு குக் வித் யாசர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அனிஷா கொஞ்சம் நல்லா இல்லை, உடம்பு சரியில்லை அவங்களுக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி, நாட் ஒன்லி கிட்ஸ், ஆஸ் யூஷுவல் பெரியவங்களும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சாண்ட்விச் தான் இன்றைக்கி நம்ம பண்ணி காட்ட போகிறோம். இது வந்து என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் ஸ்பெஷல் சிக்கன் சாண்ட்விச் அப்படின்ற நேமில் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தது தான். ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக வழக்கம் போல் எப்படி ஈஸியாக பண்ணி காட்டிடலாம். அதுக்கு முதல்ல லைட்டர் தேடிக்கலாம். லைட்டர் கிடச்சிச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு ஒரு பேன். அந்த பேன் எதுக்கு அப்படின்னா, இப்போது பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டு, பட்டர் இல்லை ஆயில் எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் பட்டர் தான் யூஸ் பண்ணுவேன், ஏன்னா ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் பட்டர் தான் யூஸ் பண்ணுவேன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ இந்த பட்டர் மெல்ட் ஆகட்டும். பேன் சூடு வரல. பேன் சூடு வராத காரணத்தால் நான் பட்டரை உள்ள அவசரமாக பட்டரை உள்ள தூக்கி போட்டதுனால பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ இது மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மெல்ட் ஆக ஆரம்பித்ததுக்கு அப்புறம் அங்கங்கே போய் எண்ணெயை காட்டிக்கிங்கன்னா இதையா காட்டுவா? ஏன் செய்யும்? ஃபைன் ஷாப்டு வெங்காயம், ஒரு கால் வெங்காயம் தான், பல்லாரி, கால் பல்லாரியில் ஃபைன் ஷாப்டு பல்லாரி போட்டு இதை லைட்டாக அந்த பட்டரில் சாட்டே பண்ணிங்க. உடனே பண்ணிடலாம், ஒன்றும் டைமிங்லாம் இதுக்கு பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. குடமிளகா அதே மாதிரி ஃபைன் ஷாப் பண்ணது. இந்த குடமிளகா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், மஸ்ட்டு ஆட் பண்ணுங்கள். இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிட வேண்டியதான். தக்காளி ஆட் பண்ணியாச்சா? இப்போ இவங்க எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு, ரொம்பலாம் ஸ்மாஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதக்கினா போதும். ஓகே, வீடியோ எந்த எடிட்டும் பண்ணாமல் நான் அப்படியே டைமிங்கில் தான் இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே டைமிங் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ தான், சாட்டே ஆயிடுச்சு. அது கூட ஸ்வீட் கார்ன் வாங்க. ஸ்வீட் கார்ன் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் கார்ன். என் பையன் அதீப் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் ஸ்வீட் கார்ன். ஓகேவா? அதனால் ஸ்வீட் கார்ன் போட்டுக்கிட்டேன். இதுலேயும் முடிஞ்சுங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட். இது வெஜ்ஜு, ஓகேவா? வெஜ்ஜில் பண்ணுறேன். இதே அப்படியே நீங்கள் இது கூடவே சிக்கனும் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது சிக்கன் சாண்ட்விச். அவ்வளோதான். இந்த சாட்டே பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளேவர்ஸும் ஓப்பன் ஆகி செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப விரும்பி சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். ஆஸ் யூஷுவல் என்கிட்ட கிரில் இருக்கிறதுனால நான் இப்போ இந்த கிரில்லரில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் ஜஸ்ட் தோசை தவாலையே ஃப்ளிப் பண்ணி முடிச்சுக்கலாம். முடிஞ்சு அவ்வளோதான். சாண்ட்விச் ப்ரெட்டு, ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துங்க, இல்லை லாங் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அது எடுத்துங்க. உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் எது வேணுமோ எடுத்துக்கலாம். இங்கே ஒரு சாஸ் ஒன்று நம்ம சிஎம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. இது என்ன சாஸ்னால் காக்டெயில் சாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேறு ஒன்றும் கிடையாது, மயோனஸும் டொமேட்டோ கெச்சப்பும் கலந்தது தான் இந்த சாஸு. இந்த சாஸ் இந்த ப்ரெட் சென்டரில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் இருக்குல்ல, அந்த ஸ்டஃபிங்கை இதில் லோட் பண்ணிடலாம். முடிஞ்சுங்க, சாண்ட்விச் ரெடி. எகைன் மேலே சாஸ் லோட் பண்ணிவிடுங்க. நான்லாம் நல்ல க்ரீமியாக சாப்பிடுவேன், அதனால தான் அந்த மாதிரி வைக்கிறேன். இப்போதைக்கு சீஸ் ஸ்லைஸ் இருக்குது. ஸோ அதனால் சீஸ் ஸ்லைஸ் நான் ஆட் பண்ணுறேன். அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த சீஸ் ஸ்லைஸையும் அப்படியே இவருக்குள்ளே கொடுத்து இந்த இன்னொரு டாப் ப்ரெட்டால் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். முடிஞ்சு. இதை நீங்கள் டோஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாது.
அப்படியே டைரெக்டாகவே கடிச்சு சாப்பிட்டாலும் உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கோட சூடு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்கும். பட் நீங்கள் ஒரு பிளேட்டிங் இப்போது கெஸ்ட்டு வராங்க அவங்களுக்குலாம் பண்ணோம் அப்படின்னா இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ரெசிபி. ஸோ அந்த கெஸ்ட்ஸ் வரப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளேட்டிங் பண்ணோம் அப்படின்னா க்ரில்லோ இல்லை தவாலையோ வச்சு நீங்கள் வந்து அதை க்ரில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு மேலே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் இதை க்ரில் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், சரிங்களா? அவ்வளோதான், சாண்ட்விட்சை க்ரில் பண்ணியாச்சு. இங்கே வந்து எனக்கு சிஎம்க்கு வாய் ஊற ஆரம்பிச்சிச்சு அதை செஞ்சு முடிச்ச உடனே. வாங்க சிஎம், இந்த இதை காட்டுங்க, சீஸ் மெல்ட் ஆனது எல்லாத்தையுமே இந்த பார்த்துங்க. அப்படியே ஆகணும்டா, எப்படி இருக்குது பாருங்கள் உள்ள ஸ்டஃபிங். அந்த சீஸ் எல்லாம் அந்த சூடு பண்ணதுனால மெல்ட் ஆகி அப்படியே வேறு லெவலில் இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் தான் கண்டிப்பாக வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டுணும்னு நினச்சேன். ஆனால் மக்களுக்கு சாப்பிட்டு காட்டணுமே, அதனால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். ஆஹா, செமையாக இருக்குது. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. குக் வித் யாசர் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணி எங்களை கொஞ்சம் ஆளாக்கி விட்டுருங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யாசர் பாய். See you, tada.